ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ட்ரிக் எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ 3 1 2 4 அப்படியே எழுதிட்டு 3 1 இருக்கிறதுனால 2 0 லெஃப்ட்டில் 2 0 ரைட்டில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் யூனிட்ஸ் பிளேஸ்லேருந்து 3 1 இருக்கிறதுனால 3 நம்பரை ஆட் பண்ணணும். ஓகே, ஸோ அதனால தான் நான் முதல்ல 0 + 0 + 4 4 எழுதியிருக்கேன். அப்புறம் 10s பிளேஸ்லேருந்து 0 + 4 + 2 6 எழுதியிருக்கேன். அந்த மாதிரி எங்கே நமக்கு 3 நம்பர் முடியறதோ, இப்போ 3 + 0 + 0 அந்த 3 நம்பர் முடியறது இல்லையா, அங்கே நம்ம நிறுத்திடலாம். இந்த நம்பரில் எப்படின்னு பார்க்கலாம். 4 1 இருக்கிறதுனால 3 0 லெஃப்ட்லையும் ரைட்லையும் எழுதிக்கோங்க. 4 நம்பரை நம்ம அட் அ டைம் ஆட் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ 0 + 0 + 0 + 2 2 வந்தாச்சு. அப்புறம் 10s பிளேஸ்லேருந்து பார்த்தா 5, அதுக்கப்புறம் 100 பிளேஸ்லேருந்து 9 வருது. ஓகே, இப்போ பார்க்கலாம். 2 3 4 5 ஆட் பண்ணால் 14 வருது. ஸோ 4 எழுதிட்டு 1 கேரி ஓவர் பண்ணணும். ஓகே, அடுத்தது 3 4 5 1, அது என்ன வருதுன்னா 13 வருது. இந்த 1ஓட ஆட் பண்ணிக்கோங்க 14. ஸோ 4 எழுதிட்டு திருப்பி 1 கேரி ஓவர் பண்ணணும். இப்போ 4 5 1 0 ஆட் பண்ணால் 10 + 1 11, 1 எழுதிட்டு கேரி ஓவர் 1, 5 + 1 6 + 1 7, அவ்வளோதான். அதுக்கப்புறம் 1 வருது. ஓகே.